Bharathi Tech Info Channel பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இது உங்கள் பாரதி. கவர்மெண்ட் இசேவா அப்படின்ற மாதிரி நமக்கு இன்னொரு சேனல் இருக்குது. அந்த சேனலோட லிங்கை வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை வியூ பண்ணி பாருங்கள். நிறையா வீடியோஸ் கவர்மெண்ட் சம்மந்தமான நிறையா வீடியோஸ் இருக்குது. இந்த வீடியோஸ் எல்லாமே வந்து மக்களுக்காக தான். அதாவது நீங்கள் பேன் கார்டு உங்களுக்கு வந்து எப்படி வாங்கணும், இல்லை அது ரிலேட்டடான டவுட்ஸு, பேன் கார்டு மட்டும் இல்லாமல் ஆதார் கார்டு, பேங்க் பாஸ்புக்கு, இல்லை பாஸ்போர்ட்டு எல்லா சம்மந்தமாகவும் கவர்மெண்ட் எக்ஸாம் சம்மந்தமாக இருக்குது. இன்னும் ஸ்கீம்ஸை பற்றி இருக்குது. கவர்மெண்ட் நமக்கு தர ஸ்கீம்ஸு அதெல்லாம் எப்படியும் வந்து நம்ம அப்ளை பண்ணுறது இது எல்லாமே தெளிவாக கொடுத்துருக்கு. அந்த லிங்க்கில் போய் நீங்கள் வீடியோஸ் எல்லாம் பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். அப்படியே வீடியோக்கு எல்லாத்துக்குமே லைக் போட்டு அந்த சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நீங்கள் நம்ம பாரதி டெக் இன்ஃபோ சேனல் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இப்போ சப்போஸ் ஒரு மதர் போர்டு வந்து உங்களுக்கு கம்ப்ளைண்ட் ஆகிடுச்சு. இப்போ நிறைய பேர் மதர் போர்டு கம்ப்ளைண்ட் ஆகிடுச்சுன்னா என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு மதர் போர்டே வந்து சேஞ்ச் பண்ணிடுறாங்க. அதோட காஸ்ட் ஆஃப் ப்ரைஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. பட் நீங்கள் அந்த மதர் போர்டை வந்து உங்களால் கண்டிப்பாக வந்து ரிப்பேர் பார்க்க முடியும். அது வந்து ஏன்னா வந்து அது சிப் லெவல் சர்வீஸாக இருக்கிறதுனால வந்து நம்ம ஐசியை மாற்றணும். எந்த ஐசி கம்ப்ளைண்ட்டாக இருக்குன்னு தெரியல, எந்த கெப்பாசிட்டர் கம்ப்ளைண்ட்டாக இருக்குன்னு தெரியல, இல்லை அது என்ன ப்ராப்ளமாக இருக்குது நம்மளால் ஐடென்டிஃபை பண்ண முடியறதில்ல. ஐடென்டிஃபை பண்ணிவிட்டு நம்ம டீசால்டிங் பண்ணி சால்டிங் பண்ணுறதுக்கு நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஓகேங்களா? பட் ஐடென்டிஃபை பண்ணுறதுக்காண்டி ஒரு ஈஸியான மெத்தட் இருக்குது. அதுக்காகவே ஒரு டிவைஸ் இருக்குது. அந்த டிவைஸோட பேர் தான் வந்து மதர் போர்டு அனலைசர். ஓகேங்களா? அந்த டிவைஸை தான் வந்து இப்போ நான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். இது வந்து அமேசான்லேயே அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு வேணும்னா நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேன். நீங்கள் அதை கிளிக் பண்ணி பை பண்ணிக்கலாம். 400 to 500 rupees தான். ஓகே, இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆளுன்ற கொடுங்க. அப்போ தான் நம்ம அனுப்புகிற வீடியோஸ் வந்து உடனே உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் வந்து வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க, நான் அதை எப்படி செக் பண்ணி எப்படி ரெக்டிஃபை பண்ணுறது காமிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, நம்ம இப்போ வந்து மதர் போர்டை வந்து எப்படி டெஸ்ட் பண்ணுறது அப்படின்னு சொல்லியிருந்தேன். இது டெஸ்ட் பண்ணுறதுக்கு வந்து ஒரு ஈஸியான மெத்தட் இருக்குது. உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு கெப்பாசிட்டரோ, இல்லை வேறு எதுவும் ஐசியோ, இல்லை வேறு எதுவும் ரேமில் கம்ப்ளைண்ட்டாக, இல்லை ஹீட்டிங் தெர்மல் ப்ராப்ளமாக, இது வந்து எதுவாக இருந்தாலும் வந்து நம்ம ஈஸியாக வந்து இதில் வந்து கண்டுபிடிக்கலாம். இது கண்டுபிடிக்கிறதுக்குன்னு தனியாக ஒரு டிவைஸ் இருக்குது. அந்த டிவைஸோட நேம்னா பிசி அனலைசர். ஓகேங்களா? இந்த டிவைஸோட ப்ரைஸ் வந்து 400 to 500 தான் வருது. ஓகேங்களா? இதில் வந்து உங்களுக்கு வந்து டிஜிட்டல் மீட்டர் இருக்குது. டிஜிட்டல் மீட்டரில் காமிக்கிற கோடை வச்சு நீங்கள் இந்த பிசி அனலைசர் புக்கில் வந்து நீங்கள் வந்து செக் பண்ணிக்கலாம். உங்களுக்கு கோடு வச்சு என்ன கம்ப்ளைண்ட் இருக்குது என்னன்னு செக் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து நீங்கள் இப்போ நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் உங்களுக்கு ஒரு டெஸ்டிங் பண்ணி காட்டுறேன். நீங்கள் எப்படின்னு பாருங்கள். இப்போ இந்த மதர் போர்டு உங்களுக்கு வந்து எந்த மதர் போர்டில் கம்ப்ளைண்ட் இருக்கோ அந்த மதர் போர்டை வந்து நீங்கள் வந்து எஸ்எம்பிஎஸில் எப்பயும் போல் கனெக்ட் பண்ணிங்க. பவரை கனெக்ட் பண்ணிட்டு விஜிஐ நான் கனெக்ட் பண்ணிட்டேன். ரேமையும் நீங்கள் வந்து கரெக்டான ரேமை வந்து ஒர்க்கிங் ரேமை நீங்கள் செக் பண்ணி நீங்கள் வந்து ஸ்லாட்டில் மாட்டுங்க. ப்ளஸ் வந்து ஒர்க்கிங் ப்ராசரையும் நீங்கள் வந்து செக் பண்ணி மாட்டிருங்க. இந்த பிசி அனலைசர் டிவைஸை வந்து நீங்கள் எதில் மாட்டணும்னா பிசி ஸ்லாட்லாம் மாட்டணும். ஓகே, பிசி ஸ்லாட்டில் மாட்டியாச்சு. மாட்டின உடனே நீங்கள் மதர் போர்டை வந்து எப்பயும் போல் ஆன் பண்ணுங்கள். நான் வந்து சிபியூ கேபினெட் இல்லாமல் ஆன் பண்ணுறேன். ஸோ டைரெக்டாக ஆன் பண்ணுறேன். இப்போ ஆன் பண்ணியாச்சு. எனக்கு வந்து இந்த போர்டில் வந்து எனக்கு வந்து கோடு என்ன காட்டுதுன்னா 40 காட்டுது. அது மட்டும் இல்லாமல் இந்த போர்டில் வந்து மொத்தம் வந்து 8 எல்இடி லைட் இருக்குது. ஓகேங்களா? ஆனால் ஃபஸ்ட்டு 4ம் 5வது உள்ளது லைட்டாக தான் பிளிங்க் ஆகுது. அண்ட் லாஸ்ட் ஒன்று வந்து நல்லா ஹெவியாக பிளிங்க் ஆகுது. இதில் லைட்டாக பிளிங்க் ஆகிறதுக்கு என்ன மீனிங், ஹெவியாக பிளிங்கான என்ன மீனிங், பிளிங்கிங்கே ஆகலை நாட் பிளிங்கிங்கில் இருக்குது அது என்ன மீனிங், எல்லாமே தெளிவாக கொடுத்துருக்காங்க. வித் கோடோடு கொடுத்துருக்காங்க. இந்த பிசி அனலைசர் கைடை வச்சு நீங்கள் எல்லாத்தையுமே வெரிஃபை பண்ணிக்கலாம். இப்போ 00 கோடா அப்படின்னா உங்களுக்கு என்ன எரர், அந்த எரரை வந்து நீங்கள் எப்படி ரெக்டிஃபை பண்ணணும். இந்த கெப்பாசிட்டியில் தான் உங்களுக்கு கம்ப்ளைண்ட், இந்த ஐசி தான் கம்ப்ளைண்ட்னா நீங்கள் அதை டீசால்டரிங் பண்ணி அதே ஐசியை வந்து நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். சால்டிங் பண்ணி கண்டிப்பாக உங்களுக்கு பெர்ஃபெக்டாக ஒர்க் ஆகும். இந்த டிவைஸ் வந்து கண்டிப்பாக உங்கள் எல்லாத்துக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதாவது முக்கியமாக வந்து ஹார்ட்வேர் இன்ஜினியருக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு எந்த ஐசி போச்சு நம்ம முன்னாடி தனியாக செக் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. இந்த டிவைஸை நீங்கள் கரெக்டாக நீங்கள் மாட்டிட்டு நீங்கள் ரன் பண்ணிட்டால் போதும் மதர் போர்டை. அதுவே உங்களுக்கு வந்து கோடை காமிச்சு அந்த கோடை டக்குன்னு வந்து என்ன கம்ப்ளைண்ட்னு பார்த்து நீங்கள் அதை வந்து நீங்கள் ரெக்டிஃபை பண்ணிடலாம். இந்த வீடியோ கண்டிப்பாக ஹார்ட்வேர் யூஸ் பண்ணுற எல்லாத்துக்குமே, இந்த வீடியோ கண்டிப்பாக ஹார்ட்வேர் இன்ஜினியருக்கு எல்லாத்துக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லை, மதர் போர்டு யாராவது கம்ப்ளைண்ட் ஆகிடுச்சுன்னா இந்த வீடியோவில் வர உங்களுக்கு வந்து ஒரு டிப்ஸை வச்சு நீங்கள் அதை வந்து உங்கள் மதர் போர்டை நீங்களே ரெக்டிஃபை பண்ணுறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிட்டு உங்கள் கருத்துக்களை கீழே கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க.